எப்படி இருக்கு இந்த ஃபீல்? நீ சொல்ற நான் சொல்லவா? நீங்க சொல்லுங்க. யாரா சொல்றீங்களா இல்ல ரெண்டு பேரும் வெல்ல? இல்ல வந்து குக்கு வித் கோமாளிக்கு அப்புறம் கொடி கட்டி பறந்தவங்க. இன்னொன்னு குக்கு வித் கோமாளிக்கு அப்புறம் வேலை இல்லாம விஜய் டிவில இருந்தவங்க. பாருங்க சம்பளி பூங்கா செவுரு மாதிரி இருக்கு. தலையெழுத்தே இந்த தமிழ் எழுத்து தான். அதனால தான் தமிழ் வழியா அறிஞ்சு வந்திருக்கேன். இதெல்லாம் கேட்கணும்ன்ற பாரு எங்க தலையெழுத்து. நல்லா இருப்பாளா நல்லா இருப்பாளா நினைச்சு அதுக்கு ஆங்கரிங் குப்ல ஷோவும் குப்ல வீட்லயே தான் இருந்தேன். மியூசிக் மேலே வரும் எலெக்ஷன் இந்த ஷோக்கு பெஸ்ட் ஆங்கர் நம்ம ரக்ஷன். புரியல. கார் வாங்கி அதை போட்டா பரவாயில்லடா. கார் பஞ்சரானா ஒரு வீடியோ, காரை கழுவினா ஒரு வீடியோ. காரி துப்புறத கூட காசாக்குற ஒரே ஆள் வடிவேல மட்டும் தான்டா. சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன். நிறைய குக்குங்க வராங்க நான் கேள்விப்பட்டேன். அதனால நிறைய சாப்பாடு கிடைக்கும். அது நமக்கு சோறு தான் முக்கியம். ரெண்டு பேரை எக்ஸ்ட்ராவான எலிமினேட் பண்ணி அனுப்பணுமாடா? குக்கி எவ்வளவு வரணும் முக்கியம். வாரம் சேம் நைட் டப்பா வருமா வராதா? வரும். அவ்வளவுதான். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. நம்ம தான் டபுள் வேலை செய்யணுமோ? அப்போ இல்லனா மட்டும் நீ வேலை செஞ்சு கிழிச்சிருவியா சொல்லு. दिलवाले पूछते ने क्या குக்கு வித் கோமாளி சீசன் 3 ஆசை ஆசையா இருக்கிறதே இது போ. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல நமக்கு வந்து 10 குக். மணிமேகலை சொல்றீங்களே. ஆமாப்பா. அது இருக்கிற வரலும் இந்த ஷோ உருப்படாது. வாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே. இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம். போயிரு. பயப்பட மாட்டேன். பாக்க போறீங்க. அது எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஆக்சுவலா ஏன்னா நம்ம விஜய் டிவில வந்து புதுசா ஒரு दिलवाले पूछते ने क्या ஷோ பண்ணனும் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் மக்களுக்கு பிடிச்ச எவ்வளவு எக்ஸைட்டடா கேட்டேன்னா நான் பதில் சொல்றேன். ஒருவேளை வர 5 பேர் நல்லா பண்றாங்கன்னு இந்த 5 பேரை வெளில அனுப்ப ஏதாவது வாய்ப்பு? இது ஒரு டிஃபரெண்ட் ஜீவனம் கிடைச்சிச்சு நம்மளுக்கு கோமாலியா. முன்னாடி எலிமினேட் ஆன ஒரே ஒரு கண்டஸ்டன்ட். இல்ல எனக்கு அதிர்ச்சியான இது மாதிரி நான் பண்ணுவேன். அதிர்ச்சி கொடுத்த பட்டா உனக்கு வரண்டி. ஏன் இந்த ரத்தவரி போன்லயா பேசுறேன். दिलवाले पूछते ने क्या அவன் அங்கே நடந்து வந்தாங்கோ. ஓகே. திடீர்னு பார்த்தாங்கோ. என்னத்த? ராயபுரமா? ஆம்பா. கட்டிபுடுறா. இங்க இருந்து பாக்க தாமுசாரோட தத்து பையன் மாதிரியா இருக்கா. செஃப் மாட்டான் படத்தை கம்மி பட்ஜெட்ல எடுத்த மாதிரியே இருக்கு செஃப். இல்லையடா. பசங்க கூட நான் டான்ஸ் ஆட மாட்டேன், கேர்ள்ஸ் வேணும்னு கேட்டா அது தரல. வாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே. கேர்ள்ஸ் இந்த பொம்பளை பசங்களோட டான்ஸ் ஆடுவியா? இல்ல கேர்ள்ஸ் இன்னும் மஜாவா இருக்கும். சிங்கிள் பசங்க சமைக்கிற ஷோக்கு நான் வந்திருக்கேன். மஜா பண்ற ஷோக்கு வந்துக்கிறேன். சார் லைஃப்ல மஜா வேணும்ல. சிங்கிள் பசங்க லைஃப்ல மஜா வேணும் உனக்கு. சாரும் பண்ணிருக்கல நிறைய மஜா. ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்கு. சார் நீங்களும் மஜா பண்ணிருக்கீங்களா? நல்லா. दिलवाले पूछते ने क्या இந்த 3 பேர் பர்மிஷன் இல்லாம நீ ஒண்ணுமே பண்ண கூடாது. என்ன நடுவுல உன்ன சேர்த்துக்கிட்ட? பரத் எந்திரா. ஏய் எந்திரா. எந்திரி பண்ணாம. இல்ல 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 என்னதான் அவர் சீனியர். நீங்க அங்கேயே முட்டி போடுங்க. மாஸ்டர். ஆமா. என்ன விஷயம் நீ பண்ண போற? சார் கூட எல்லாரும் கூட மஜா பண்ணதான் வந்தேன். சந்தோஷமா அந்த ஒரு குட் வைப் இருக்குல்ல சார். யார் வைஃப்? வைஃப் இல்ல சார். யார் வைஃப் அது? தம்பி ஊர் எது? மூடா. இந்த
தம்பி வேற மாதிரி இருக்காடா. டேய் கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு? இந்த வருஷம் பண்ணுவேன் சார். சிங்கிள் பசங்க இப்ப மிங்கல்லாக வந்திருக்கோம் தான். என்னன்னா ஒரு பொண்ணு வேணும் எனக்கு. மிங்கல்லாக வந்திருக்கோம் கமிட்டடுங்க ஸ்டேட்டஸ் வாங்க சிங்கிள். கிட்டே பொண்ணு கேக்குறா. இவனை நம்ப மாமா மாமா உன் தைரியம் இருந்தா பச்சார பார்த்து மாமான்னு கூப்பிடுறா பார்க்கலாம். இப்படியே எல்லாரும் ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுறணும்டா. ஐயோ குச்சி கேக்குறாரு. ஓகேடா. இப்படிதான் ஃபுல் ஷோ ஆடி வாங்க. ஸ்போர்ட்ஸ்னா விளையாட்டு தானே? ஆமாப்பா, உண்மையாவே வச்சுக்கிறானுங்க. எடுத்துறாரு மாஸ்டர். ஓடிடுமா? இது பாரத்துக்கு உன்னால தான்டா இவ்வளவு பெரிய குச்சி வந்திருக்கீங்க. கேர்ஃபுல்லா இருக்கு. என்ன தொட கூட முடியாது. கத்தியா யாராவது முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா? அடிக்கிறதா பொய் நினைச்ச உண்மையில அடிக்கிறாரு. இல்ல இல்ல அப்படியா? ஃபேக்கா தான் இருக்கும். வலிக்கிற மாதிரி வச்சா அவர் கை கொடுக்காதீங்க. முட்டிக்கு தைலம் தேய்ச்சிருக்காரு. கையெல்லாம் தைலம். பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே. நெட்வொர்க் கிடைக்காத போனுக்கு 4 சிம் கார்டு. ஒன்றிருப்பு கொத்துதையா. இந்த டிஷ்ல நான் வேற லெவல் அப்படின்னு ஒரே ஒரு டிஷ் சொல்லுங்க. சொன்னா நீங்க எடுத்துருவீங்களே. Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. எவ்வளவு நேரம் நான் பேசுவேன்? சரி நானும் ரொம்ப பாக்குறேன். நிப்பாட்டுவேன்னு அவங்க Music. ரொம்ப ஜாலியா இருக்கும் ஆக்சுவலா. குக்கிங் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் இவங்க பண்றது இவங்க பண்றது. என்ன பண்ண இப்ப நீ? என்ன சார் பண்ணா பார்க்கலையே சார் நானு. ஃப்ளைங் கிஸ் கொடுத்தானா அவன்? இன்னமும் சொல்ல வேண்டிய என்னது? ப்ளீஸ் நேதாந்திய அம்மாதான் நடிப்பு. சத்தியமா இருங்க நான் யோசிக்கிறேன். அக்கா டம்மி தான் போட்டுருக்கு. நான் நல்லா ஹெல்ப் பண்ணுவேன். ஓகே ப்ரோ பார்க்கலாம் நம்ம. தம்பி இப்ப சந்தோஷம் தானே? அப்பா இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. 30 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு அப்புறமா உன் போட்டோ இப்படிதானா வரப்போகுது. கால்ல வந்து விழுற மாதிரி தெரியல. காலை புடிச்சு எடுத்து கவுக்குற மாதிரி தெரியல. Music. ஹெல்த்தி வே பண்ணிட்ட அப்புறம் தான் நான் 20 கிலோ குறைச்சிருக்கேன். அது சூப்பர். பார்த்தாலே தெரிகிறது. தெரிகிறதா? கன்வின்ஸ் பண்ண வந்தவங்கள காலை வாரிட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அனுப்பு சார் அந்த பொண்ணு. நாளை சாப்பிட்ட சாம்பார் இட்லில வெளில வரணும். பூக்களையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்க அக்கா வந்து ரொம்ப வருஷமா மிங்கிலா இருக்காங்க. வந்து உதடு ஒரு பக்கமா இழுக்குது, கண்ணு ஒரு பக்கம் பிதுங்குது. இத பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஆள் எங்க அம்மா அப்பா இருப்பாங்க. எங்கயாவது கல்யாணம் பண்ணுவேன். ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க. 1 hour குக்கிங்ல 5 நிமிஷம் தான் குக்கிங். பாக்கி 55 நிமிஷம் என்டர்டெயின்மென்ட் மட்டும் தான். இங்க ஸ்பாட்லயே பண்ணிப்பேன். பாலா குதிரவாளியில தான் இந்த உடம்பு. நான் கக்கூஸ்வாலிப்பா. வீட்ல இருந்து எல்லாரும் தயவு செஞ்சு போன்னு எல்லாரும் பிரஷர் பண்ணிட்டு பயப்பட மாட்டோம். என்கிட்ட ஒழுங்கா நடந்தீங்கன்னா ஒரு கடுகுல உங்களை எலிமினேட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஓகேவா? இதோட மிரட்டுறாங்க. ஆமா நான் இங்க பேசிக்கிட்டு இருந்தேன். தில்வாலே புச்சுதேனே சா. டீம் செலக்ட் பண்ணுங்கய்யா. யோ இன்னும் 6 பேர் வரணும். லூஸ் மாதிரி பேசுறீங்க. எனக்கு ஜலேபி டயட் கோச். யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? மாமா ஆகாரத்துக்கு முன் மாத்திரை விட்டுட்டு வந்தீங்க மாமா. என் மேல உங்களுக்கு ஒரு அதாவது இந்த ஷோலயே ஆக்சுவலி வயசானவர் எனக்கு அப்புறம் நீங்க தான். பூக்களையே எரடுத்தும் வாங்குது வீடு போகுது. ஆளால ஒன்றிருப்பு கொத்துது. மலருங்கள். நீங்க
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது குக்கு வித் கோமாளி எஃப்எம். பத்தி நீங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்பப்ப தொடாதீங்க, அப்புறம் ரெகுலரா கனெக்ட் ஆயிருப்போம். அதான் யாருக்காச்சு அங்க ப்ரொடக்ஷன்ல 2 பேர் இருக்காங்க, அவங்க போய் அவ்வளவுதான் தம்பி. கடிச்சிட்டு ஊட்ட கூடாது. ஊட்டி வர பதில எடுத்துறாதப்பா. என்னடா ஒரு மாதிரி போதை ஒரு மாதிரி அவர. ஓவன் இருக்கா? தெரியல. சாரி, எனக்கு தெரியாது. நான் குக்கிங் பண்ணதே இல்ல. எதுவுமே தெரியாது. ஏய் பரத் உண்மையிலேயே தெரியாதா? சத்தியமா தெரியாது. ஜாங்கிரியா? ஏய் எனக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு போடா ப்ளீஸ். ஏச்சே அல்ப. நான் இவன் கூட சேர்ந்து நிகழ்ச்சி பண்ணிடுறேன். முடிச்சிடுவேன்னு தெரியும், பேசுவியா? பத்த வைக்கிறது கரெக்டா தெரியும். Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing. சொன்னா கூட பரவாயில்ல, நீலாம் 64 வயசு ஆண்டி தானே. அப்படியே ஒரு பொறுத்து விட்ட காட்டா. எல்லாமே பண்ணுவாங்க. Dress வேற மேட்சிங்கா இருக்கு. இவா ஒருத்தி. முன்னாடி வந்து பிளாட்டரை திருடி சாப்பிட்டுக்கிறீங்க. மாட்டிக்கிட்டான் காட்டேருமே மாட்டி. பேசிக்கா சமைப்பீங்கல்ல, எனக்குலாம் தெரியாது. இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் தானே, சும்மா ஜாலியா பண்ணுவோம். எல்லா ஹீரோயினுக்கு நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் மாமா மியூசிக் நிறைய சான்ஸ் இருக்கு. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, பட் குக்கிங் மட்டும் வராது, பாத்துக்கோங்க. யோ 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 பிரியமன் பழி வாங்குறதுக்காக இந்த சீசன்ல இந்த ஸ்வீட்டை குடுக்க சொல்ல போறேன். மணிமேகலை கூடி மிச்சமாமனும் பேச்ச கட்டுவீங்க, வேலைக்கு செத்த பத்தியா என் புத்திய. இது கரண்டி. ஓகேவா? இது எதுக்கு இந்த 2 டப்பா? இது பெருசு, இது சிறுசு. மியூசிக் தம்பி காப்பாத்திருவியா? காப்பாத்திருவியா? அப்ப நீ எடுக்க வேண்டியதானே. எனக்கு மனோபாலா சார் இருக்காரு. மார்க்கெட்ல விலை போகாம இருக்கிறதுக்கு நான் என்ன முத்திர கத்திரி காம்பவுண்ட் தாட்டி போடலாம். மணிமேகலை நீ எவ்வளவு கிலோ? நானா பறந்து போயிடுவேன். ஆனா இன்னொரு ஜாலியா இருக்கு. ஆனா இன்னொரு ஜாலியா இருக்கு. என்னைய பொருள் காட்சி ஆகிட்டாரு. எல்லாம் ஜிம்பாடிடா, ஜிம்பாடி. ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டா. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? இந்த ஷோவோட இயக்குனரை தூக்கணும். பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்த. ஆமா இயக்குனர். இங்க பாரு, அவரே ஒரு லிஸ்ட்ல உன் பேரை தூக்கிட்டாரு. கருணை மனு யாரா அவன்? இவ்வளவு அமளிதுமளி இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கா. ரத்தம் வந்துச்சுன்னா சக்சஸ், ஆனா வரல. நம்ம சேனல் எப்படி சப்ஸ்கிரைப்